ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவனை எதுக்குடா தனியாக விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைத்தியக்காரன் என்ன பண்ணான்னா, இவனோட சாப்பாடை எல்லாத்தையும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஊட்டி ஊட்டி விட்டுட்டு கடைசியில் இவன் சரியா சாப்பிடாம சத்து இல்லாம அப்படியே மெலிஞ்சு போயிட்டான். கடைசியில் அந்த பிள்ளைங்கலாம் நீ மெலிஞ்சு போயிருக்க போடா வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு வேற மேல் கூட பேராயிட்டு போயிடுச்சு. பையன் அதை நினைச்சு சோகம் தாங்க முடியாம டிப்ரெஷனுக்குள்ள போய் கடைசியில் உடம்புல இருக்க ஒரு முடியா அவனே புடுங்க ஆரம்பிச்சிட்டான். ஸ்டார்டிங்ல கொஞ்சமா புடுங்கிட்டு இருந்தான், அப்புறம் பார்த்தா இருக்க எல்லாத்தையும் புடுங்கி ஃபுல்லா சொட்ட விடுற அளவுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படியே போன கதைக்காகாதுன்னு சொல்லி அவனை தனியாக வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவன் நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டு ஃப்ளஃபி தான் இவனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கா. பூண்டை விட்டு நகர மாட்டேங்கிறா. கமெண்ட்ல பச்சை எனக்கு நல்ல அட்வைஸை போட்டு விடுங்க பார்ப்போம்.